இறந்து போகவில்லை, நான் இறந்து போகவில்லை. அதனால்தான் இன்னும் உன்னை மறந்து போகவில்லை. ஒவ்வொரு நொடியும் உன்னை நினைத்து கொண்டே இருக்கிறேன், நினைத்து கொண்டே இருக்கிறேன். எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத ஏழையாக மாற்றிவிட்டது அவளின் இந்த பிரிவு. இந்த பிரிவு உனது விழிகளை அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட முடியாது. எனது இதயத்தில் காதல் பச்சை குத்திய ஒளியல்லவா அது. நான் தேதி காகிதம் போல் ஆகிவிட்டேன். நேற்று தேவைப்பட்டேன், இன்று கிழித்தெறியப்பட்டேன். சூரியன் எழுதும் வெயில் எனும் கவிதையில் மைத்துளிகளாக வியர்வை துளிகள் விழட்டும். குட் மார்னிங். இந்த இலைகள் மீதுள்ள பனித்துளிகள் தவம் கிடக்கின்றன. என்னவளின் விரல் பட்டு மண்ணில் கரைந்திட. நம்மை பார்த்து ஏண்டா இப்படி இருக்கீங்க என்று வானம் துப்புகிறது. ஆகா, மழை பெய்து விட்டது என்று மனம் மகிழ்கிறது. எனது உடல் பாகத்தில் எனக்கு பிடித்தது எனது கண்கள் தான். ஆம், அதுதான் அவளை முதன்முறையாய் பார்த்தது, அரசித்தது, இன்னும் தேடுது. பார்த்த நொடியிலேயே அவளை ஓவியமாய் தீட்டிவிட்டது அந்த கண்ணாடி. அடடா, அத்தனை காதலா அந்த கண்ணாடிக்கு அவள் மீது. ஏன் என்னை இப்படி தீட்டாக பார்த்து மொத்தமாய் ஒதுக்கி வைக்கிறது இந்த சமூகம்? இப்படி கேட்கிறது விதவியின் கண்ணீர் துளிகள். பெண்ணே, எனது கவிதை வரிகள் அனைத்தும் மொத்தமாய் தோற்று விடுகிறது நீ வரையும் ஒத்த புன்னகை ஓவியத்திடம். இறந்தாலும் பரவாயில்லை, இருக்கும் நொடி வரை உன்னோடு இருக்க ஆசைப்படுகிறது செடியில் பூத்த ரோஜா. நான் யாரோ, நீ யாரோ, அதெல்லாம் அன்று. நான் உனக்கு, நீ எனக்கு, இது மட்டும்தான் இன்று நாளையும் அப்படித்தான். யூ. அது என்னவோ தெரியல, என்னதான் கட்டுப்படுத்தினாலும் இந்த உதடும் இதயமும் உங்கள்கிட்ட பேசதான் துடியா துடிக்குது. ஏய், உன் பார்வையொன்று போதும் என் இரவை தொலைக்க. ஒரே ஒரு நொடிதான் என நீ பார்த்தாய், ஒவ்வொரு இரவும் தூக்கத்தை கெடுத்தாய். புள்ளின் நுனியில் சிறு பனித்துளி வாழ்வா சாவா போராட்டத்தில் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஆறுதல் சொல்ல போனேன், என் மூச்சு காத்து பட்டதும் செத்துப்போய்விட்டது. மேகம் ஏதுமில்லை, சோகம்தான் சூழ்ந்திருக்கிறது என் இமைகளை. ஆனாலும்
கண்ணீர் மலை கொட்டி விடுகிறது. பெண்ணே, உன்னை பார்க்கத்தான் ஜன்னல் வழியே வந்து எட்டி பார்க்கிறது அந்த நிலவு. நீயோ பூட்டிவிட்டு செல்கின்றாயே. அந்த நிலவு பாவமல்லவா, பாவமல்லவா. உண்மையில் நான் நிலவை தொட்டேன், உண்மையில் நான் நிலவை தொட்டேன். வானத்திற்கு பறந்து சென்றல்ல, இரவு நேரம் என் வீட்டு தண்ணீர் தொட்டியில். என் அனுமதியின்றி வான்மலை உன்னை தொட்டாலும் கூட எம்மனம் தாங்காது. நீ எனக்கு மட்டுமே சொந்தம், அத்தனை உடைமை உம்மீது எனக்கு, உம்மீது எனக்கு. ஏய், உனக்கு பிடிக்குமா என்று கேட்காமலேயே என் இதயத்திற்கு உன்னை பிடித்து விட்டது. பிடித்தது பிடித்ததாகவே இருக்கட்டும். பெண்ணே, உன்னை கரம் பிடிக்கும் ஆசையில் நான் அம்மாவை நான் மூன்றெழுத்து கவிதை என்று எப்போதும் குறிப்பிட்டதில்லை. கற்பனை கலக்கப்படும் கவிதை உலகத்தில் நிஜத்தின் உருவமான அம்மாவை கலந்திட விருப்பமில்லை, விருப்பமில்லை. அடியே, நீ எங்கோ இருக்கிறாய், அடிக்கடி என் நினைவில் பூத்து நிற்கிறாய். ஆழ்மன முனையை தேடுது பெண்ணி, அப்படி முறைக்காதே. ஐ லவ் யூ. அதோ அந்த தோட்டத்தில் உள்ள மல்லிகை பூக்கள் எல்லாம் வாடி போய் கிடக்கின்றன. உந்தன் அழகிய முகப்பரு பூக்களை கண்டு காகித பூவில் தேன் தேடும் வண்டு போல் ஆகிவிட்டது என் காதல். அவளின் காஞ்ச இதயத்தில் ஈரமுமில்லை, காதலும் இல்லை. இடைவெளி இல்லாமல் இதயம் துடிக்கும் நொடிகளில் எல்லாம் பெண்ணி உன்னை நினைக்கிறேன், நினைக்கிறேன். சூரியனுக்கும் நிலவுக்குமான இடைவெளி ரொம்ப ரொம்ப பக்கம்தான். இன்று ஞாயிறு, நாளை திங்கள். முன்பின் ஈர்ப்பு விசையில் முந்திக் கொண்டது வெண்பனி துளி. என் இதயத்தின் ஓரத்தில் எங்கோ ஒரு இடத்தில் நீ இருப்பதை புரிந்துதான் உன்னை தேடுகிறேன் நித்தமம். ஐ லவ் யூ. இல்லை, நீ என்னை விட்டு போகல. ஆமாம், இங்கதான் இருக்க, இங்கதான் இருக்க. இதழ்கள் நான்கும் இணைந்து எழுதும் ஒரு உணர்ச்சி கவிதை. முத்தம், முத்தம். இறுக்கமாய் பூட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் உன்னை, இமைக்குள் வைத்தல்ல.
உடலுக்குள் புதைத்து. பெண்ணி, நீ பேசும்போது தெரித்து எம் மீது விழுந்த ஒரு சொட்டு எச்சில் துளி இன்னும் காயவில்லை என் இதயத்தில். விட்டு விட்டு துடிக்கும் இந்த இதயத்தில் விடாமல் துடிப்பது உன் நினைவுகள் மட்டும்தான். ஹே, ஐ மிஸ் யூ. இந்த இமைகள் எப்போது முத்தமிடும் உறங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன் நினைவுகள் என் இமைகளை விரித்து பிடிக்கிறது, தூக்கத்தை கெடுக்கிறது. ஒரு குடைக்குள் ஒரு காதல் ஓவியம், இரு உயிர்கவிதை. அதற்காகத்தான் மழை வேண்டி தவம் கிடக்கிறேன். யார் எழுப்பியது சூரியனை? 6 மணி ஆனதும் ஜன்னல் வழியே என்னை எட்டி பார்த்து சுடுகிறான். முன்னெல்லாம் பிடிச்சு கவிதை பதிவிட்டுக்கிட்டு இருந்தேன், இப்ப வெறி பிடிச்சு கவிதை பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். விடமாட்டேன், விடவே மாட்டேன். ஒரு நாள் மாறும், மாத்தி காட்டுவேன். எஸ்.